வணக்கம், இது உங்கள் முகவை குக்கிங். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா சவர்மா எப்படி பண்ணுறதுன்னு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நீங்கள் எல்லோரும் சவர்மா சாப்பிட்றதுக்கு ஹோட்டலுக்கு தான் போயிருப்பீங்க. நம்ம வீட்டிலையே ஒரு சிம்பிளான ரெசிபியை எப்படி பண்ணுறது அப்படின்னு இப்போ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. தேங்க்யூ. மனிதன் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமான. இப்போ நம்ம சவர்மா செய்கிறதுக்கு எலும்பு இல்லாமல் இந்த மாதிரி கோழியை வந்து எலும்பு இல்லாமல் இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி இந்த மாதிரி பீஸாக எடுத்துக்கிறணும். கோழியை நம்ம முழு கோழியாக வாங்கிட்டு வந்தோம். இந்த மாதிரி எலும்பு இல்லாமல் நம்ம போன்லெஸ்ஸாக நம்ம எடுத்துக்கிறணும். எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிடுவோம். வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு அடுத்து மசாலா போடுறது எப்படின்னு பார்ப்போம். நல்லா இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் நல்லா சிக்கன் வந்து ட்ரை ஆகிற மாதிரி நல்லா புளிஞ்சு எடுத்துடணும். அப்படி துணி புளிகிற மாதிரி புளிஞ்சிடாதீங்க, கொஞ்சம் லைட்டாக புளிஞ்சு எடுங்க. இப்போ நம்ம மசாலா போட்டு எடுத்துக்கலாம். கோழிக்கு மஞ்சள் தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் வர அளவுக்கு நம்ம கொஞ்சமாக எடுத்துக்கலாம். ஏன்னா இப்போ நம்ம வந்து ஒரு முழு கோழி எடுத்துருக்கோம். அதில் வந்து ஒரு 1 கிலோ இருக்கும். அதில் போன்லெஸ்ஸாக பிரித்து எடுத்துருக்கோம். ஒரு 3/4 கிலோ அளவு தான் வரும். அதுக்கு தகுந்தாப்பில் மசாலா நம்ம சேர்த்துக்கிறணும். மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு போதும். நமக்கு தேவையான அளவுக்கு உரப்பு சேர்த்துக்கிடலாம். ஏன்னா வீட்டில் இப்போ நம்ம சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் சாப்பிட கொடுக்குறனால தேவையான அளவுக்கு உரப்பு சேர்த்துக்குங்க. இங்கே எல்லோரும் நம்ம கொஞ்சம் பெரிய பெரிய குழந்தைங்களாக இருக்குங்களா, அதனால் கொஞ்சம் உரப்பு நல்லா சாப்பிடுங்க. அதனால் நம்ம உரப்பு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிடுவோம். நாளாக பச்சை புள்ளையா உரப்பு கம்மியாக தான் சாப்பிடுவோம். சிக்கன் மசாலா சிக்கன் மசாலா வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் வர மாதிரி சும்மா டேஸ்டிக்கு. இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துக்கிடலாம். உப்பு பார்த்து கொஞ்சமாக போட்டு செக் பண்ணிவிட்டு போட்டுக்கோங்க. வீட்டில் உள்ள தாய்மார்கள் நிறையா போட்டுட்டிங்கன்னா சவர்மாவோட டேஸ்ட்டே மாறிடும். இது எல்லாம் போட்டு கடைசியாக ஆயில் போட்டுக்கணும். கண்டிப்பாக இதுக்கு ஆயில் தேவை. ஆயில் ஊற்றணும். ஆயில் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். பார்த்துக்கிட்டிங்கன்னா சவர்மா சாப்பிட்றதுக்கு எல்லாருமே வெளியில் போகணுன்னு தான் நினைக்கிறாங்க. நான் ஹோட்டல் போனால் மட்டும்தான் சவர்மா கிடைக்கும் அப்படின்னு. இப்போ வந்து லீவு நாளில் இப்போ சாட்டர்டே சண்டேயில் வந்து இப்போ லீவு நாள் பிள்ளைங்கள்லாம் வெளில கூட்டு போயிட்டு சவர்மா அப்படிங்கிறது வந்து இப்போ வந்து ஒரு ஃபேவரட் ஃபுட்டாக ஆயிடுச்சு எல்லாத்துக்கும். அதனால் அந்த சவர்மாவை வீட்டில் நம்ம தோசைக்கல்லையே சிக்கன் வச்சு ஃப்ரை பண்ணி எப்படி நம்ம பண்ண போகிறோம்னா நம்ம அந்த ரெசிபி இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கோம். முக்கியமாக வீட்டில் உள்ள தாய்மார்கள் பாருங்கள், நிறையா பேர் வீடியோ வந்து நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நாங்கள் என்னென்ன பண்ணுறோன்னு நல்லா தெரியும். இப்போ இது மசாலா போட்டாச்சு. இது ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சுக்குருவோம். தீப்பொறி திரும்புவோம். ஓகே, இப்போ நம்ம வந்து கோழியெல்லாம் மசாலா போட்டு வச்சாச்சு. அதுக்கப்புறம் கோழியை ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டிலையே மயோனைஸ் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு இப்போ சொல்லித்தர போகிறேன். இப்போ வந்து நம்ம 2 முட்டையில் நம்ம மயோனைஸ் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு நான் உங்களுக்கு காமிச்சிறேன், அதை பாருங்கள். இப்போ நம்ம 2 முட்டை, அந்த 2 முட்டை அளவுக்கு இந்த அளவுக்கு நீங்கள் வெள்ளைப்பூண்டு எடுத்துக்கிறணும். சரியா? இந்த அளவுக்கு வெள்ளைப்பூண்டு எடுத்துக்கோங்க. மிக்ஸி ஜாரில் இல்லை பெரிய ஜார் எடுத்துக்கோங்க. சின்ன ஜாரில் அரைக்க முடியாது மயோனைஸு, பெரிய ஜாரில் தான் முடியும். இப்போ வந்து 2 முட்டை அளவுக்கு இந்த அளவுக்கு பூண்டு இருக்குது. இதை உள்ளே போட்டுக்கோங்க. அதோட நம்ம வந்து மிளகு தூளாகவும் யூஸ் பண்ணலாம், முழு மிளகாவும் யூஸ் பண்ணலாம். முழு மிளகாய் யூஸ் பண்ணோம்னா நமக்கு நல்லது. முழு மிளகு யூஸ் பண்ணுறது நல்லது. தூளோடு வந்து முழு மிளகு யூஸ் பண்ணிக்கோங்க, அதான் நல்லது. உங்களுக்கு காரம் அதிகமாக தேவைப்படாது மயோனைஸுக்கு. அதனால் வந்து ஒரு எப்படின்னா 4 1 பங்குன்னு சொல்லுவோம்ல, அந்த அளவு எடுத்துக்கங்க. இந்த அளவுக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் வர மாதிரி இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது மிளகு போட்டாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம லைட்டாக வந்து ஒரு அரை இதுக்கு பிளெண்டர் பண்ணி எடுத்துக்கிறணும்.
இப்போ நம்ம முட்டை இதில் உடச்சி சேர்த்துக்கிடலாம். இப்போ வந்து நம்ம முட்டை வந்து உடச்சி ஊற்றியாச்சு. நம்ம வந்து இதில் வந்து சுகர் ஆட் பண்ணணும். அளவு நான் காமிச்சிறேன். இந்த 2 முட்டை அளவுக்கு நம்ம மயோனீஸுக்கு இந்த அளவுக்கு சுகர் இருந்தால் போதும், ரொம்ப சுகர் இருக்கக்கூடாது. இப்போ இதெல்லாம் போட்டு நம்ம ஒரு பிளைண்டர் பண்ணிடுவோம். இப்போ இந்தளவுக்கு பிளைண்டர் பண்ணி எடுத்துட்டோம்னா இப்போ வெள்ளைப்பூண்டு, மிளகு இது எல்லாமே நல்லா அரைஞ்சிருக்கும். நல்லா நீங்கள் வந்து பார்த்துக்கிறோன்னு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், எந்த மாதிரி நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. இந்த மாதிரி செஞ்சால் தான் உங்களுக்கு மயோனீஸாக வரும். இப்போ வந்து ஆயில் சேர்த்துக்கிறணும். நம்ம வந்து ஆலிவ் ஆயிலும் சேர்க்கலாம், இல்லை நல்லெண்ணெயும் சேர்க்கலாம். ஆயில் வந்து இப்போ ஒரு 25 ml அளவுக்கு நான் ஊற்றிக்கிடுவேன். இப்போ வந்து நம்ம வந்து ஆயில் வந்து மொத்தமாக ஊற்றி அடிச்சிடக்கூடாது. இப்போ வந்து ஒரு 25 ml நான் ஆயில் ஊற்றிருக்கேன். நம்ம இப்போ ஆயில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துருக்கோம், அதனால் இப்போ நல்லெண்ணெய். இதில் வந்து ஆலிவ் ஆயிலும் சேர்க்கலாம். நம்ம இப்போ 25 ml நான் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு இன்னொரு 5 நிமிஷம் நம்ம பிளைண்டர் பண்ணணும். இப்போ இந்த மாதிரி பார்த்துக்குங்க. இந்த மாதிரி ஒரு திக்னஸ் வந்தோடனே அடுத்து ஒரு 25 ml ஆயில் ஊற்றி நம்ம அடுத்து ஒரு 5 நிமிஷம் பிளைண்டர் பண்ணணும். ஓகே, இப்போ நம்ம வந்து மயோனீஸ் ரெடி பண்ணியாச்சு. இந்த பக்குவத்துக்கு நீங்கள் மயோனீஸ் அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் அளவு சொல்லிடுறேன். ஒரு முட்டை அளவுக்கு 1/4 லிட்ரு நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறணும், அப்படி இல்லைன்னா ஆலிவ் ஆயில் சேர்த்துக்கிறணும். அப்போ 2 முட்டை அளவுக்கு நம்ம 1/2 லிட்ரு எண்ணெய் சேர்த்துருக்கோம். எண்ணெயை வந்து ஒரே டைமாக ஊற்றி அடிச்சிடக்கூடாது. 25 ml ஊற்றி நம்ம பிளெண்டர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி பக்குவத்துக்கு வந்துடும். மயோனீஸு நீங்கள் வீட்டிலே ரெடி பண்ணிடலாம் ஈஸியாக. மிளகு உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கல் சூடாகிருச்சு. இப்போ நம்ம கோழியை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிடலாம். ஃப்ரை பண்ணுறது நீங்கள் ஒரு 3/4 வேக்காடாக கூட ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். ஷவர்மாவுக்கு நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துடணும் கோழியை. சிக்கன் எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்து தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கிடுவோம். இப்போ நம்ம ஷவர்மாவுக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து வெங்காயம், தக்காளி, கேரட்டு, கேபீஸ் இதெல்லாம் இப்போ எடுத்துருக்கோம். இதெல்லாம் நம்ம நைஸாக இந்த மாதிரி இதில் ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி எல்லாத்தையும் பொடிசாக கட் பண்ணிவிட்டு 4 எண்ணெய் போட்டு மிக்ஸ் பண்ணிடுங்க. இதில் வந்து பச்சை மிளகா தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், தேவையில்லைன்னா விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா கேரட்டு, கேபீஸு, தக்காளி, வெங்காயம் 4ம் நல்லா ஈக்குவல் அளவுக்கு எல்லாம் மிக்ஸ் ஆகிடணும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம சிக்கனை சேர்த்துக்கணும். இந்த மாதிரி சிக்கனை சேர்த்துட்டு இந்த மாதிரி பெரிய சைஸ் கத்தி இருந்தால் கத்தி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பெரிய சைஸ் கத்தி கண்டிப்பாக வேணும். அது இருந்தால் தான் இந்த மாதிரி நம்ம கொத்தி எடுக்கலாம். இந்த மாதிரி பொடிசாக கொத்தி எடுத்துக்கிறோம்.
பார்த்துட்டிங்கன்னா நம்ம போட்ட பீஸில் எதுவுமே முழு பீஸ் இல்லை, எல்லாமே ஓரளவுக்கு நம்ம நல்லா எல்லாம் மிக்ஸ் பண்ணி கொத்தி எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்ச மயோனீஸை இதில் சேர்த்து நம்ம இதே மாதிரி கொத்தி எடுக்கணும். ஒரே டைமில் போட்டுற வேணாம், எல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம அதுக்கு தேவைன்னா சேர்த்துக்கிடலாம். நம்ம கடையில் செய்கிறதுக்கும் வீட்டில் செய்கிறதுக்கும் நம்ம பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் இல்லை, சேம் ஸ்டைல் தான். நம்ம வீட்டில் எப்படி பண்ணுறதுன்னு மட்டும் நம்ம இப்போ உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கோம். இந்த எல்லாமே இதே டைப்பில் தான் கடையில் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. இவ்வளோ தாங்க ஷவர்மா ரெடி பண்ணுறது. இந்த எல்லாம் மசாலா மிக்ஸிங்கு சிக்கன் எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ரொட்டி பார்த்துக்கிட்டிங்கன்னா இது வந்து இதோட ஒரிஜினல் நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து குபூஸ். இது வந்து அரேபியனில் தான், அரேபியனோட ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு இது. இது நம்ம ஊர்லேயே வந்து ரெடிமேடாக எல்லா ஊர்லேயுமே இது வந்து தயாரிக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இது வந்து கோதுமையில் பண்ணலாம், மைதாவில் பண்ணலாம், எதுலையுமே எல்லாத்துலேயுமே இது வந்து பண்ணுறதுக்கு வீட்டிலே ஒரு ஈஸியான சப்பாத்தி எப்படி பண்ணுவீங்களோ அதே மெத்தடில் பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்துங்க, இப்போ இதான் இந்த ஷவர்மாவோட இது அந்த குப்பூஸு. இதை நம்ம ஹீட் பண்ணி இதை உள்ளே வச்சு ரோல் பண்ணி எடுத்துட்டோம்னா ஷவர்மா ரெடி. இதை இப்போ ஷவர்மா எப்படி ரோல் பண்ணுறதுன்னு அதையும் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிடுறேன். இப்போ இந்த மயோனைஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அது ஒரு அரை டீஸ்பூன் எடுத்து ஃபுல்லாக இதில் வந்து அப்ளை பண்ணிடுங்க. பிள்ளைங்க வந்து மயோனைஸ் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பார்த்துக்கிட்டிங்கன்னா இதான் இவ்வளோதான் முடிஞ்சு. இதை அப்படியே ரோல் பண்ணி நீங்கள் அடுத்து உங்களுக்கு ஹீட் பண்ணணும் அப்படின்னா இதே மாதிரி நம்ம சிக்கன் ஹீட் பண்ண கல்லே வந்து இதை வந்து ஹீட் பண்ணி சாப்பிட்லாம், இல்லை ஓவன் இருந்துச்சுன்னா ஓவனில் ஹீட் பண்ணி சாப்பிட்லாம். இதுதான் ஷவர்மா. இந்த மாதிரி இப்போ எல்லாம் நம்ம ரோல் பண்ணி வச்சாச்சு. நம்ம இதை கல்லில் வச்சு ஹீட் பண்ணி எடுத்துக்குவோம். நம்ம வீட்டில் ஓவன் இருந்தாலும் ஓவனில் ஹீட் பண்ணலாம். பார்த்துக்குங்க, வீட்டில் ரெடி பண்ண ஷவர்மா ரெடி ஆகிடுச்சு. நம்ம இப்போ கல்லை வச்சு ஹீட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ சாப்பிட்டு டேஸ்ட்டு பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு. மக்களே எல்லாரும் தப்பாக நினச்சிடாங்க, இவ்வளோ ஷவர்மா நான் ஒரு ஆள் தான் சாப்பிட போனோம் இல்லையான்னு. கேமராவுக்கு முன்னாடி நான் ஒரு ஆள் தான், நம்ம கேமராவுக்கு பின்னாடி நம்ம ஜிம் பாய்ஸ் டீம் நிறையா பேர் இருக்காங்க. பார்த்துங்க, சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிடுறேன். கடையில் உள்ளதை விட ஒரு 1% நல்லா தான் இருக்குது. ஏன்னா நம்ம வந்து இது வந்து எல்லாமே பியூராக சுத்தமாக வீட்டில் நம்ம ஹெல்த்தி ஃபுட்டுமாக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அதனால் இதே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், பிள்ளைங்களுக்கு இதை செஞ்சு கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய். வெட்டுக்கிளி ஷவர்மா சாப்பிடுவியா?